நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்த்துட்டு எம்ஆர்எம்கே பிரதர்ஸ் ஃபார்ம். நான் உங்கள் முத்துராமன். வாட்ஸ்அப் நம்பர் 8101455612. மறக்காம நம்ம யூடியூப் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இன்றைக்கி 3 மேல் பார்க்க போகிறோம். 3மே நல்ல டாப் குவாலிட்டியில், டெம்பர் டெயிலில், நல்ல வால் விரிப்பு, நல்ல முக சுத்தம், 3மே மத்துப்பூ தான். இதில் 3 கலர் என்னென்ன பார்க்க போகிறோன்னா, ஒன்று பொன்றம், ஒன்று மயில், ஒன்று வந்து பியூர் ஒயிட். இது 3 தான் இந்த கேட்டகரியில் பார்க்க போகிறோம். இது 3மே சேலுக்கு தான். இந்த 3 சேவலும் எங்கே இருக்குன்ட்டு வீடியோவில் இடையில் வந்து நாங்கள் கொடுக்குறோம். நம்பரும் எந்த இடத்துல இருக்குன்ற அட்ரஸும் அந்த வீடியோவில் கொடுக்குறோம். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலில் லாஸ்ட் எண்டு வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற தகவல் வந்து கிளியராக இருக்கும். இதை பார்த்துட்டு இருக்க போன்றோம். இதுவும் சேல் தான். இதுவும் சேலுக்கு இருக்குது. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா மயில் பார்த்திங்கன்னா நல்லா பெருவெட்டு, நல்லா முக சுத்தம், நல்லா கால் ஏற்றத்தில், நல்லா வால் டெம்பரு, நல்லா மீட்டர் டைலில் வர வேண்டியது, நல்லா முக சுத்தமான நல்ல தலை செட்டில் இருக்குது. குவாலிட்டி பார்த்திங்கன்னா நம்பர் 1 குவாலிட்டி. ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சைனிங்கான ஃபேஸு, நல்லா டபுள் பாடியில், நல்லா நெஞ்சியாத்தமான மயில், பியூர் மயில் வரும். நெஞ்சு கருப்பு மயில்னு சொல்லுவாங்க, அந்த மயில் வரும். நல்லா வால் டெம்பரு குவாலிட்டியாக இருக்கும். ஹெவி சைஸில் இருக்குது. இதுவும் சேலுக்கு தான். வேணுன்றவங்க வந்து கொடுக்குற நம்பருக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். டிரான்ஸ்போர்ட் இருக்கான்னு அவங்ககிட்ட கேளுங்க. டிரான்ஸ்போர்ட் இருக்குது. இது நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒயிட்டு. இதுவும் சேலுக்கு தான். இது காய் நட்டில் நல்லா டபுள் பாடியில் டெம்பரில் நல்ல முக சுத்தம் பார்த்தீங்கன்னா ஹெவி சைஸில் இருக்குது. மறக்காமல் யூடியூப் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பொருள் எங்கே இருக்குன்ட்டுனா ஹைதராபாத்தில் இருக்குது. ஏசர் அசில் நம்பர் இதில் கொடுத்துருக்கோம். நன்றி.